ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறணும். கேட்காமல் மட்டும் சென்று விடாதே என் செல்வமே. இந்த பதிவு கேட்கும்போது உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். யார் ஒருவருக்கு இந்த பதிவை கேட்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதோ அவருக்கு தக்க சமயத்தில் என் உதவியும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயம் உன் கண்ணில் படும். பின் நடக்கும் அதிசயத்தை பார், அற்புதத்தை பார். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு நீ மகிழக்கூடிய நல்ல செய்தி கண்ணில் பட்டுள்ளது. நீ கனவிலும் நினைக்காத அதிசயம் ஒன்று இன்னும் சிறிது நேரத்தில் நடக்கப் போகிறது. இதோ என் பிள்ளைக்கு முக்கியமான செய்தியை தரத்தான் கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறேன். இது உனக்கான வாய்ப்பு, இது உனக்கான தருணம். தவற விட்டு விடாதே. இந்த சாயின் சொல்படி கேட்டால், நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி விடுவாய். நான் உனக்கு சோதனைகளை தருவேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். சோதனைகளை எந்த அளவுக்கு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் கஷ்டம் என நீ தூங்காத இரவுகளை நினைத்து நானும் உன்னோடு வருந்துகிறேன் தங்கமே. நம்பு, நான் இருக்கிறேன். உன்னை உயர்ந்த நிலையில் வாழ வைப்பேன். அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். அந்த அளவுக்கு உனக்கானதை செய்யப் போகிறேன். உன்னுடைய கஷ்டங்களை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டேன். உன்னை அப்படியே கைவிட மாட்டேன். அதற்கான வழி என்னவோ அதை அனைத்தையும் நான் செய்வேன், காட்டுவேன். மனக்குறை எல்லாம் இனி மறைந்து போகும். உனக்கான எல்லையில்லாத சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றியுள்ள நம்பிய உறவுகள் எல்லாம் ஏமாற்றி விட்டார்களே என்று கவலைப்படாதே. சக்கரமானது சுழன்று கொண்டே தான் இருக்கிறது. யாரும் அதிலிருந்து தப்பவே முடியாது. உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியுமே. இந்த சாயின் மீது முழு நம்பிக்கை வை. உன்னை காத்துக்கொண்டு உனக்கான வேலை அத்தனையும் செய்து முடிப்பேன். இதோ இனி நல்ல காலமாக, நல்லதை அனுபவிக்கும் காலமாக வந்துவிடும். நீயும் உன் குடும்பமும் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. கலங்கடிக்கவும் விடமாட்டேன். உனக்கு எந்த கஷ்டத்தையும் நெருங்க விடமாட்டேன். நீ மனம் உருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் தருவேன். பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும். ஒரு சிலவற்றை நடந்து கொண்டிருக்கிறது, அதை பார்த்து குமுறுகிறாய். கொஞ்சம் பொறுத்திரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடத்தாவது கொண்டு வந்து சேர்க்கும், அழைத்து கொண்டு வரும். மின்னல் வேகத்திலும் திடீர் திருப்பம் ஏற்படும். அது அதிரடி மாற்றமாக இருக்கும். உன் விருப்பத்தையும் நிறைவேற்றும். உன் முகத்தில் சோகம் நிரந்தரமாக உன்னை விட்டு விலகிவிடும். எப்படி இருக்கிறேன் என்பதை நானும் பார்த்துதான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லதுதான். நான் சரியானதைத்தான் சொல்வேன், நல்லதைத்தான் சொல்வேன். உன்னுடைய லட்சியத்தை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டும் கவனம் செலுத்து போதும். உன்னுடைய இலக்கு வேறு எங்கும் இருக்க வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டும் நடக்கும். நீ நினைப்பது மட்டும் நடக்கணும். நம்பிக்கையோடு இருக்கணும். அந்த நம்பிக்கையில் தான் இருக்கணும். நீ ஒன்று தெரிஞ்சிக்கோ. வெற்றிகளை அடுக்கும் அலமாரியில் முதல் வரிசையை அழகாக்க காரணமானவனே அந்த தோல்விதான். விழும். கீழே விழுந்து கொண்டே இருக்கும். அடுக்கி வைத்து கொண்டே இருப்பாய். கீழே விழுந்து கொண்டே இருக்கும். விட்டு விடுவாயா? அப்படியே இல்லையே. உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்வாய். நிச்சயம் சரிவர அமையும் என்று காத்திருக்கும் வரை, பொறுமையோடு இருக்கும் வரை வெற்றியை முடிப்பாய். வெற்றியை பற்றி அந்த நேரத்தில் கவலைப்படுவாய்? இல்லை. மிகப்பெரிய வெற்றி தான் கிடைக்கும். என் சாய் என்னுடன் இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி தான் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் ஒரு ஓரமாக கூட இருக்கிறது தானே.
தாமதங்கள் உன் வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். எனக்கு தெரியும் உனக்கு எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. அப்படியே விட்டு விட மாட்டேன். நாளை நடப்பது எல்லாம் நலமாக நடக்கும். விடிந்த ஒவ்வொரு நாளும் உனக்கானதுதான், உனக்கானதைத்தான் தரும், கொடுக்கும் என்று நம்பணும். அப்பத்தான் நிம்மதியாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். நான் வாழ வைப்பேன் தங்கமே. உன் சாயி உன்னை வாழ வைக்காமல் வேறு எங்கு செல்வேன்? உன் கஷ்டத்தை துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கித்தான் நான் ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். இதோ உன்னிடத்தில் கூட உனக்காகத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் விரும்பாமல் யாரும் உன்னை தேடியும் வர முடியாது, என்னை தேடியும் வர முடியாது. இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டுக்கொண்டு தருவேன். மீட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் உனக்கானதை தருவதற்கு வந்து கொண்டேதான் இருப்பேன். உன் வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை வாழ்க்கையில் தேடிப்பார். வெற்றி உன்னை தேடி வரும், உன்னை நாடி வரும். என்ன நடக்குமோ என்று பயம் வேண்டாம். எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது தப்பாக எதுவும் நடந்து விடாது. இந்த சாயின் பார்வை முழுவதும் எப்போதும் உன்மீது தான் இருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். இனி எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காதே. எதற்காகவும் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்காதே. நீ எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் இப்பவா நீ தடைகளை தாண்டி வந்து கொண்டே இருக்கிறாய். எத்தனை எத்தனை தடைகளை எப்பவெல்லாம் தாண்டி வந்து கொண்டே இருக்கிறாய். எத்தனை எத்தனை துன்பங்களை கடந்து வந்துள்ளாய். சொல்லில் அடங்காத கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்துள்ளாய். கண்டும் வந்துள்ளாய். கண்டதையும் போட்டு குழப்பாதே. கண்டுகொள்ளாமல் கடந்து வந்து கொண்டே இரு. அத்தனையையும் எதிர்த்து போராடிய இன்று நீ சோர்ந்து விடக்கூடாது. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளக்கூடாது. எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நிச்சயம் வாழ்க்கையில் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டுவிடுவேன் என்று பயப்படுகிறாய்? யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? என்னை நீ நம்பணும், முழுமதையாக நம்பணும். என்னிடம் வந்த பிறகும் கூட புலம்பல் என்பது இருக்கவே கூடாது. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது என்பதை தெரிஞ்சுக்கோ. சீக்கிரமே உன் கஷ்டம் தீரும். அது இந்த நொடி கூட இருக்கலாம், இன்று கூட இருக்கலாம், நாளையாக கூட இருக்கலாம். என் மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய வேலையை மட்டும் பார். உன்னை காத்துக்கொள்வேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.